இனியவை 40 பாடல் எண் 1. பிச்சை புக்காயினும் கற்றல் மிக இனிதே, நல் சபையில் கை கொடுத்தல் சாலவும் முன் இனிதே, முத்து ஏர் முறுவலார் சொல் இனிது, ஆங்கினிதே தெற்றவும் மேலாயார் சேர்வு. பிச்சை எடுத்தாவது கற்பது மிக இனிமையுடையது. இவ்வாறு கற்றுக்கொண்ட கல்வி படித்த மக்கள் உள்ள சபையில் கை கொடுத்து உதவுதல் மிகவும் இனிமையுடையது. முத்து போன்ற பற்கள் உடைய பெண்களது வாயிலிருந்து வருகின்ற சொற்கள் இனிமையுடையது. அதுபோல அறிவிச்சிறந்த பெரியோர்களை துணையாக கொள்ளுதல் கல்வியின் முக்கியத்துவம் இங்கு குறிப்பிடப்படுகிறது. அக்கல்வியை எவ்வாறு கற்க வேண்டும்? தெளிவாக கற்க வேண்டும். இதை வள்ளுவர் கற்க கசடர என்கிறார். இவ்வாறு குற்றமில்லாமல் கற்ற கல்வி அறிவுடையோர் நிரம்பிய இடத்தில் கற்றவர்க்கு சரியாக உதவ வேண்டும். இது மிகவும் இனிமையானது. சான்றாக படித்து முடித்தவர் தனது வேலைக்கான நேர்முக தேர்வில் வெற்றி பெறுவது. மென்மையாக சிரிக்கின்ற பெண்களின் பேச்சு இனிமையானது. வாழ்க்கை பாதையில் நெடுதூரம் பயணம் செய்த பெரியவர்கள் இளையவர்களுக்கு சிறந்த வழிகாட்டி. அதனால்தான் அத்தகைய பெரியவர்களை துணையாக கொள்வது இனிமை என்றார்கள். இனியவை 40 பாடல் எண் 2. உடையான் வழக்கினிது, ஒப்ப முடிந்தான் மனை வாழ்க்கை முன் இனிது, மானாதாமாயின் நிலையாமை நோக்கி நெடியார் துரத்தல் தலையாக தானினிது நன்கு. செல்வம் படைத்தவர்கள் தர்மம் செய்வது இனிது, மனைவி உள்ளமும் கணவன் உள்ளமும் ஒன்றுபட கலந்து இருக்குமானால் குடும்ப வாழ்க்கை இனிது. உலக வாழ்க்கை நிலையில்லாதது என்று ஆராய்ந்து உணர்ந்து முற்றும் துரத்தல் இவை அனைத்திலும் மிக இனிது. இனியவை 40 பாடல் எண் 3. ஏவது மாறா இளங்கிழமை முன் இனிதே, நாளும் நவை போகான் கற்றல் மிக இனிதே, ஏருடையான் வேளாண்மை தான் இனிது, ஆங்கினிதே தேரின் கோள் நட்பு திசைக்கு. விளக்கம்: சொன்ன வேலைகளை மாற்றமில்லாமல் செய்யும் புதல்வர்களை பெற்றிருத்தல் இனிதாகும். எப்பொழுதும் குற்றங்களில் ஈடுபடாமல் கற்றல் மிக இனிதாகும். ஏரினையும் உழவு மாடுகளையும் கொண்டு செய்யப்படும் விவசாயம் மிக இனிதாகும். அதுபோல ஆராய்ந்து நட்பு கொள்ளுதல் இனிதாகும். இனியவை 40 பாடல் எண் 4. யானையுடைய படை காண்டல் மிக இனிதே, ஊனை தின்று ஊனை பெருக்காமை முன் இனிதே, கான்யாற்று அடைகரை ஊர் இனிது, ஆங்கினிதே மானம் உடையார் மதிப்பு. தெளிவுரை: அந்த காலங்களில் அரசர்கள் 4 வகை படைகள், காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, யானைப்படை வைத்திருப்பார்கள். இதில் மிகவும் வலிமையுடைய படை யானைப்படை. யானைப்படையை கொண்டு பகைவரை எளிதில் வென்று விடலாம். எனவேதான் யானைப்படையை இனிமை என்றார். நம் உடலை வளர்ப்பதற்காக பிற உயிர்களை கொன்று உண்ணாமல் இருப்பது இனிமையானது. மரங்கள், செடிகள், மலர்கள், பறவைகள், பட்டாம்பூச்சிகள், விலங்குகள் என இருக்கின்ற ஓடுகிற ஆறு எவ்வளவு இயற்கை அழகாய் காட்சியளிக்கும். அப்படிப்பட்ட ஆற்றங்கரையில் அமைந்துள்ள வீட்டில் வாழ்வது இனிமையானது. அவை போலவே மதிப்புடைய மனிதர்களின் வழிகாட்டுதல் இனிமையானது. மதிப்புடையவர்கள் என்பவர் பணம் படைத்தவர்கள் இல்லை, நல்ல மனம் படைத்தவர்கள், சிறந்த குணம் உள்ளவர்கள், சினம் அற்றவர்கள். அவர்களின் வழிகாட்டுதல் இனிமையானது. இனியவை 40 பாடல் எண் 5. கொல்லாமை முன் இனிது, கோல் கோடி மாராயன் செய்யாமை முன் இனிது, செங்கோலன் ஆகுதல் எய்தும் திறத்தால் இனிதென்ப, யார் மாட்டும் பொல்லாங்கு உரையாமை நன்கு. தெளிவுரை: பிற உயிர்களை கொல்லாமை இனிமையானது. இங்கு உயிர்கள் என்பது மனிதர்களை மட்டும் குறிப்பதன்று, உலகில் உள்ள அனைத்தையும் குறிப்பதாகும். எந்த உயிர்க்கும் தீங்கு செய்யாமல் இருப்பது இனிமையானது. நாட்டை ஆளுகின்ற தலைவர் அல்லது ஒரு பொறுப்பிலேயே உள்ளவர் எந்த காரணம் கொண்டும் சொந்த விருப்பு வெறுப்புகளை வைத்தும் ஆட்சி நடத்தவோ அல்லது நிர்வாகம் செய்யவோ கூடாது. அதுவே இனிமையானது. மனிதர்களுக்கு குறிப்பாக உள்ள கெட்ட குணம் அடுத்தவரை பற்றி தவறாக பேசுவது, மற்றவரை குறை கூறுவது, கூடியவரை யாரை பற்றியும்
தவறாக குறை கூறி பேசாமல் இருப்பது மிக இனிமையானது. ஒருவர் நம்மிடம் கூறியவற்றை எப்போதும் யாரிடம் சொல்லாமல் புரளி பேசாமல் இருக்கிறோமோ அப்போதுதான் சண்டைகள் குறையும், அன்பு பெருகி இன்மை நிறையும். இனியவை 40. பாடல் எண் 6. ஆற்றும் துணையால் அறம் செய்கை முன்னினிதே, பார்ப்பட்டார் கூறும் பயமொழி மாண்பினிதே, வாய்ப்பு உடையாராகி வலவைகள் அல்லாரை காப்படைய கோடல் இனிது. தெளிவுரை: அறம் என்பது நல்லதையே நினைப்பதும் நல்லதையே சொல்வதும் நல்லதையே செய்வதும் ஆகும். இத்தகைய அறத்தினை நம்மால் எல்லா நேரமும் வாழ்க்கையில் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட நிலையிலும் நம்மால் முடிந்தவரை நல்லதையே நினைப்பதும் சொல்வதும் செய்வதும் இனிமையானது. நல்ல குணமுடைய பெரியவர்கள் கூறுகின்ற பயனுடைய சொற்களில் உள்ள கருத்துக்கள் மிக இனிமையானது. கல்வி, செல்வம், ஆண்மை, அழகு, அதிகாரம் என்று எல்லா நலன்களும் பெற்றிருந்தும் நான் என்ற அகந்தை இல்லாதவராய் வாழ்பவரை நம் வாழ்வில் துணையாக கொள்வது இனிமையானது. இனியவை 40. பாடல் எண் 7. அந்தனர் ஓத்துடைமை ஆற்ற மிக இனிதே, பந்தம் உடையான் படையாண்மை முன் இனிதே, தந்தையே ஆயினும் தானடங்கான் ஆகுமேல் கொண்டு அடையான் ஆகல் இனிது. தெளிவுரை: பிராமணருக்கு வேதம் ஓதுதல் இனியது, இல்லறத்தாருக்கு பற்று பாசம் இனியது, படை உடையவனுக்கு வீரம் இனியது, தந்தையே ஆனாலும் அவர் கூறும் தவறானவற்றை செய்யாமை இனிது. இனியவை 40. பாடல் எண் 8. ஊரும் கலிமா உரனுடைமை முன்னினிதே, தாரணி மன்னர் தமக்குற்ற போர்க்களத்து கார்வரை போல் யானை கதங்காண்டல் முன்னினிதே, ஆர்வமுடையவர் ஆற்றவும் நல்லவை பேதுரார் கேட்டல் இனிது. தெளிவுரை: வீரனுக்கு வலிமையான குதிரைகள் இனியது, மாலையணிந்த அரசர்களுக்கு போர்க்களத்தில் கரிய மலை போன்ற யானைகள் சினங்கொண்டு போரிடுதலை பார்த்தால் இனியது, அன்புடையார் வாய் சொற்கள் கேட்பது இனிது. இனியவை 40. பாடல் எண் 9. தங்கன் அமர்வுடையார் தாம் வாழ்தல் முன்னினிதே, அங்கன் விசும்பின் அகநிலா காண்பினிதே, பங்கமில் செய்கையராகி பரிந்து யார்க்கும் அன்புடையர் ஆதல் இனிது. தெளிவுரை: தம்மை ஒட்டி வாழும் நண்பர்கள் செல்வத்துடன் வாழுதல் இனியது, அழகிய அகன்ற வானில் விரிந்த நிலவை காணுதல் இனியது, குற்றமில்லாத செய்கை உடையவராய் அன்புடையவராய் இருத்தல் இனியது. இனியவை 40. பாடல் எண் 10. கடமுண்டு வாழாமை காண்டல் இனிதே, நிறை மாண்பில் பெண்டிரை நீக்கல் இனிதே, மனமாண்பு இல்லாதவரை அஞ்சி அகரல் எனை மாண்பும் தான் இனிது நன்கு. தெளிவுரை: கடன் வாங்கி வாழாமல் இருத்தல் இனியது, கற்பில்லாத மனைவியை நீக்கிவிடுதல் இனியது, மனதிற்கண் பெருமை இல்லாதவரை விட்டு அஞ்சி அகழுதல் எல்லாவற்றையும் விட மிக இனிது. இனியவை 40. பாடல் எண் 11. அதர் சென்று வாழாமை ஆற்ற இனிதே, குதர் சென்று கொள்ளாத கூர்மை இனிதே, உயிர் சென்று தான்படினும் உன்னார் கைத்துண்ணா பெருமை போல் பீடுடையது இல். தெளிவுரை: தவறான வழியில் சென்று வாழாதிருப்பது இனியது, தவறான வழியில் பொருள் தேடாமல் இருப்பது மிக இனிது, உயிரே போனாலும் உண்ணத்தகாதார் இடத்து உணவு உண்ணாதிருப்பது மிக இனிது. இனியவை 40. பாடல் எண் 12. குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, கழரும் அவையஞ்சான் கல்வி இனிதே, மயரிகள் அல்லராய் மாண்புடையார் சேரும் திருவும் தீர்வின்றேல் இனிது. தெளிவுரை:
குழந்தைகள் நோயில்லாது வாழ்வது இனியது. சான்றோர்கள் சபையில் அஞ்சாதோனுடைய கல்வி இனியது. தெளிவான பெருமை உடையவரின் செல்வம் நீங்காமை இனியது. இனியவை 40. பாடல் எண் 13. மானம் அழிந்தபின் வாழாமை முன் இனிதே, தானம் அழியாமை தானடங்கி வாழ்வினிதே, ஊனம் ஒன்றின்றி உயர்ந்த பொருளுடைமை மானிடவர்க்கெல்லாம் இனிது. விளக்கம்: மானம் அழிந்த பின் வாழாமை மிக இனிது. செல்வம் சிதையாதபடி செல்வத்திற்குள் அடங்கி வாழுதல் இனியது. குறைபாடு இல்லாத சிறந்த செல்வத்தை பெற்று வாழ்வது மிக இனிதாகும். இனியவை 40. பாடல் எண் 14. குழவி தளர்நடை காண்டல் இனிதே, அவர் மழலை கேட்டல் அமிழ்தின் இனிதே, வினையுடையான் வந்தடைந்து வெய்துறும் பொழுது மனநஞ்சான் ஆகல் இனிது. விளக்கம்: சின்னஞ்சிறு குழந்தைகளின் தள்ளாடும் நடையை காண்பது பெற்றோருக்கும் உற்றோருக்கும் இனியது. அக்குழந்தைகளின் மழலை சொல்லை கேட்பது அமிர்தத்தை விட இனியது. தீயவர்களின் சினத்தை கண்டபோது மனம் அஞ்சாமல் இருப்பது இனியது. இனியவை 40. பாடல் எண் 15. பிறன்மனை பின்னோக்கா பீடினிது, ஆற்ற வரனுழக்கும் பைங்கூழ்க்கு வான்சோர் வினிதே, மரமன்னர் தங்கடையுள் மாமலை போல் யானை மதமுழக்கம் கேட்டல் இனிது. விளக்கம்: பிறர் மனைவியை தவறாக நோக்காமல் இருப்பது இனிது. வள்ளுவர் காலம் முதல் ஆடவருக்கு உரிய பெருமிதமாக பேசப்படுவது அவர்களின் நெறிமாறாத தன் மனைவியை தவிர பிறன் மனைவியை பார்க்காத குணநலன். எனவே பிறர் மனைவியை நோக்காதவருக்கு கிட்டும் உயர்ந்த பெருமைதான் அவருக்கு இனியது. வாடியுள்ள பசுமையான பயிர்களுக்கு மழையே இனியது. பயிர்கள் பசுமையாக வளர்ந்துள்ள நேரத்தில் மழையின்றி அவை நலிந்து வாடியுள்ளன. இந்த நேரத்தில் வானம் மழையை தரும் எனில் அந்த வாடிய பயிர்களுக்கு இனிமை தரும். மன்னனிடம் வலிமை மிக்க யானைப்படை இருப்பது இனியது. மன்னனின் படைகள் நிரம்பியுள்ள அரண்மனையின் கடைப்புறம் ஆங்கே பெரிய மலைகள் போன்ற யானைகள் நிற்கின்றன. செழுமையான அவை மதம் ஓங்கி அதிக ஒளியை எழுப்புகின்றன. இத்தகைய வலிய படைபலத்தை வெளிப்படுத்தும் யானைகள் எழுப்பும் ஒளி இனியது. இனியவை 40. பாடல் எண் 16. கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரைச் சேர்தல் மிகமான முன் இனிதே, எட்டுணை யானும் இரவாது தாங்கீதல் எத்துணையும் ஆற்ற இனிது. உரை: கற்றவர்களின் முன் தான் பெற்ற கல்வியை உணர்த்துதல் இனியது. அறிவின் சிறந்தவர்களை துணையாக கொள்ளுதல் இனியது. எவ்வளவு சிறிதாயினும் தான் இரவாது பிறருக்கு கொடுத்தல் எல்லாவற்றையும் விட இனிதாகும். இனியவை 40. பாடல் எண் 17. நாட்டார்க்கு நல்ல செயல் இனிது, எத்துணையும் ஒட்டாரை ஒட்டிக்கொழல் அதனின் முன் இனிதே, பற்பல தானியத்தது ஆகி பலருடையும் மெய்த்துணையும் சேரல் இனிது. விளக்கம்: நண்பர்களுக்கு இனியவற்றை செய்தல் இனிது. அதனை விட பகைவர்களை நண்பர்களாக்கிக் கொள்வது இனியது. எல்லா வகை பொருட்களை உடையவராய் துன்பம் நேரும் சமயத்தில் உதவும் நண்பர்களை துணையாக வைத்துக் கொள்வது இனிது. இனியவை 40. பாடல் எண் 18. மன்றின் முதுமக்கள் வாழும் பதி இனிதே, தந்திரத்தின் வாழும் தவசிகள் மாண்பினிதே, எஞ்சா விழுச்சீர் இருமுது மக்களை கண்டெழுதல் காலை இனிது. விளக்கம்: அறிவுடையவர்கள் வாழுகின்ற ஊரில் வாழ்வது இனியது. அறநூல்படி வாழும் முனிவர்களின் பெருமை இனியது. தாய் தந்தையரை
காலையில் கண்டு வணங்குதல் இனிது. இனியவை 40. பாடல் எண் 19. நட்டார் புறங்கூறான் வாழ்தல் நனி இனிதே, பட்டாங்கு பேணி பணிந்தொழுகல் முன் இனிதே, முட்டில் பெரும்பொருள் ஆக்கியக்கால் மற்றது தக்குழி ஈதல் இனிது. விளக்கம்: நட்பு கொண்டவர்களை பற்றி புறம் பேசாமல் இருப்பது இனியது. சத்தியத்தை பேணி பாதுகாத்து வாழ்தல் மிக இனியது. பெரும் பொருளை தேடி அதனை தேவையானவர்களுக்கு கொடுப்பது மிக இனிது. இனியவை 40. பாடல் எண் 20. சலவரை சாரா விடுதல் இனிதே, புலவர் தம் வாய்மொழி போற்றல் இனிதே, மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது. விளக்கம்: வஞ்சகருடன் நெருங்கி இருக்காமல் நீங்கி இருத்தல் இனியது. புலவர்களுடைய அறிவுரைகளை பின்பற்றுதல் இனியது. உலக உயிர்களுக்கெல்லாம் ஊறு செய்யாது வாழ்தல் இனியது. இனியவை 40. பாடல் எண் 21. பிறன் கைப்பொருள் வவ்வான் வாழ்தல் இனிதே, அறம் புரிந்து அல்லவை நீக்கல் இனிதே, மறந்தேயும் மானா மயரிகள் சேரா திறம் தெரிந்து வாழ்தல் இனிது. விளக்கம்: மற்றவர்கள் தங்களுக்காக சம்பாதித்து காப்பாற்றி பாதுகாக்கும் செல்வத்தை வலுக்கட்டாயமாக பிடுங்கிக் கொள்ளாமல் வாழ்வது இனிது. நமது பாவங்களை தர்மம் செய்து நீக்குவது இனியது. பண்பற்றவர்களிடம் சேராது இருப்பதற்கு உரிய வழிகளை ஆராய்ந்து வாழ்வது இனிதாகும். இனியவை 40. பாடல் எண் 22. வருவாய் அறிந்து வழங்கல் இனிதே, ஒருவர் பங்காகாத ஊக்கம் இனிதே, பெருவகை தாயினும் பெட்டவை செய்யார் திரிபின்றி வாழ்தல் இனிது. விளக்கம்: தன் வருவாய்க்கு ஏற்றாற் போன்று கொடுத்தல் இனிது. ஒருவனுக்கு சார்பாகாத ஒழுக்கம் இனிது. பெரிய யானையை உடையவராயினும் தாம் விரும்பியவற்றை ஆராயாது செய்யாதவராய் தம் இயல்பிலிருந்து மாறாதவராய் வாழ்தல் இனிது. இனியவை 40. பாடல் எண் 23. காவோடு அறக்குளம் தொட்டல் மிக இனிதே, ஆவோடு பொன்னி இதழ் அந்தணர்க்கு முன் இனிதே, பாவமும் அஞ்சாராய் பற்றும் தொழில்மொழி சூதரை சோர்தல் இனிது. விளக்கம்: சோலை அரமனைக்கும் நீர்குளத்தை வெட்டுதல் இனிது. அரசான்றோர் வாழ பசுவுடன் பொன்னளித்தல் இனிது. கோழை கயவராகி சூதாடும் கும்பலை நீக்கி சான்றோர்களுடன் கூடி வாழுதல் இனிதாகும். இனியவை 40. பாடல் எண் 24. வெல்வது வேண்டி வெகுளாதான் நோன்பினிதே, ஒல்லும் துணையும் ஒன்று உய்ப்பான் பொறை இனிதே, இல்லாது காமுற்றிறங்கி இடர்படார் செய்வது செய்தல் இனிது. விளக்கம்: மேம்படுதலை விரும்பி கோபமில்லாமல் இருப்பவனின் தவம் இனிது. எடுத்துக்கொண்ட வேலையை முடிக்கும் ஆற்றல் உடையவனின் பொறுமை இனிது. தம்மிடம் இல்லாத பொருளை நினைத்து துன்பப்படாமல் தம் கடமையை செய்தல் மிக இனிதே. இனியவை 40. பாடல் எண் 25. ஐவாய வேட்கை அவா அடக்கல் முன்னினிதே, கைவாய் பொருள் பெறினும் கல்லார்கண் தீர்வினிதே, நில்லாத காட்சி நிறையில் மனிதரை புல்லா விடுதல் இனிது. விளக்கம்: 5 புலன்களில் வழியால் வருகின்ற ஆசைகளை அடக்குதல் இனிது. கையில் நிற்கக்கூடிய பொருளை பெறுவதாக இருந்தாலும் கல்லாதவரை விடுதல் இனிது. கொள்கை லட்சியம் இல்லாதவருடன் நட்பு கொள்ளாமல் விலகியிருத்தல் இனியது.
இனியவை 40. பாடல் எண் 26. நச்சி தற்சென்றார் நசை கொல்லா மாண்பினிதே, உட்கில் வழிவாழா ஊக்கம் மிக இனிதே, எத்திரத்தானும் இயைவ கரவாத பற்றினில் பாங்கு இனியதியில். விளக்கம்: தன்னை தஞ்சமாக வந்தடைந்தவர் விருப்பத்தை நிறைவேற்றுதல் இனிது, நாணம் இல்லாத வழி செல்லாத ஊக்கம் இனிது, உதவ இயன்றவற்றை மறைக்காத உதவும் தன்மை இனியது. இனியவை 40. பாடல் எண் 27. தானம் கொடுப்பான் தகையாண்மை முன்னினிதே, மானம் படவரின் வாழாமை முன்னினிதே, ஊனம் கொண்டாடார் உறுதி உடையவை கோல்முறையால் கோடல் இனிது. விளக்கம்: பலன் கருதாமல் அடைக்கலம் தருவது இனிது, தன் நிலையிலிருந்து தாழ்ந்துவிடும் நிலைமை வருமானால் வாழாது மறைவதே இனிது, பிறரிடம் குற்றம் குறை சொல்லாமல் இருக்கும் மன உறுதி இனியது. இனியவை 40. பாடல் எண் 28. ஆற்றானை ஆற்றென்று அலையாமை முன்னினிதே, கூற்றம் வர உண்மை சிந்தித்து வாழ்வினிதே, ஆக்கம் அழியினும் அல்லவை கூறாத தேர்ச்சியின் தேர்வினியது இல். விளக்கம்: ஒரு வேலையை செய்ய தெரியாதவர் வேலையை செய்ய முடியாத நிலையில் உள்ளவரிடத்திலும் ஒரு வேலையை கொடுக்காமல் இருப்பது இனிது. மனிதனுக்கு இறப்பு உள்ளது என்று நினைத்துக் கொண்டு நல்ல செயல்களை மட்டும் செய்வது இனிது. செல்வம் இழக்கும் சூழ்நிலை வர இருப்பினும் பாவ சொற்களை கூறாதிருப்பது எல்லாவற்றையும் விட இனியது. இனியவை 40. பாடல் எண் 29. கயவரை கையிகந்து வாழ்தல் இனிதே, உயர்வுள்ளி ஊக்கம் பிறத்தல் இனிதே, எளியவர் இவரென்று இகழ்ந்துரையாராகி ஒளிபட வாழ்தல் இனிது. விளக்கம்: நல்ல குணமில்லாதவர்களிடம் ஒதுங்கி வாழுதல் இனியது, தான் வாழும் நிலையையே உயர்வானதாக நினைத்து ஊக்கத்துடன் வாழுதல் இனிது, தம்மை விட இவர்கள் ஏழை என்றோ அல்லது பிறரை விட நாம் ஏழை என்றோ தாழ்வாக எண்ணி விடாமல் நல்ல எண்ணத்துடன் பிறர் நம்மை வாழ்த்தும் நிலையில் வாழ்வது இனிதாகும். இனியவை 40. பாடல் எண் 30. நன்றி பயன் தூக்கி வாழ்தல் நனி இனிதே, மன்ற கொடும்பாடு உரையாத மாண்பினிதே, அன்றறிவார் யாரென்று அடைக்கலம் வவ்வாத நன்றியின் நன்கு இனியதியில். விளக்கம்: ஒருவர் செய்த உதவியினை நினைத்து வாழுதல் இனிது, நீதி சபையில் நடுநிலை தவறாமல் இருத்தலின் பெருமை இனிது, யாருக்கும் தெரியாதென்று அடைக்கலமாய் வந்த பொருளை அபகரிக்காமல் இருத்தல் இனிதாகும். இனியவை 40. பாடல் எண் 31. அடைந்தார் துயர் கூறா ஆற்றல் இனிதே, கடம் கொண்டும் செய்வன செய்தல் இனிதே, சிறந்தமைந்த கேள்வியராயினும் ஆராய்ந்து அறிந்துரைத்தல் ஆற்ற இனிது. விளக்கம்: தம்மை அடைக்கலமாக வந்தவன் துன்பத்தை நீக்குவது இனிது, கடன் வாங்கியாவது செய்ய வேண்டிய கடமையை செய்வது இனிது, மிக சிறந்த நுட்பமான அறிவுடையவர்களாக இருந்தாலும் ஒரு பொருளை ஆராய்ந்து உரைப்பது இனிதாகும். இனியவை 40. பாடல் எண் 32. கற்றறிந்தார் கூறும் கருமப் பொருளினிதே, பற்றமையா வேந்தன் கீழ் வாழாமை முன் இனிதே, தெற்றனலின்றி தெளிந்தாரை தீங்கூக்கா பற்றிமயிர் பாங்கு இனியதியில். விளக்கம்: கற்றறிந்தவர்கள் கூறும் அனுபவபூர்வமான விஷயங்கள் கேட்டு அறிந்து பயன்பெறுவது இனிது, தம்மிடம் அன்பு செலுத்தாத அரசன் தலைமையின் கீழ் வாழாமல் இருப்பது இனிது, தமக்கு தீங்கு செய்தவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் அவர்களிடத்தில் அன்புடையவராக இருப்பது இனிதாகும்.
இனியவை 40. பாடல் எண் 33. ஊர்முனிவ செய்தொழுகா ஊக்கம் மிக இனிதே, தானே மடிந்திராத தாளாண்மை முன் இனிதே, வான்மயங்கு மண்டமருள் மாறா மரமன்னர் தானை தடுத்தல் இனிது. விளக்கம்: ஊரில் தன்னுடன் வாழும் மக்கள் எவ்விதத்திலும் தனது நடவடிக்கைகளை கண்டு வெறுப்பு கொள்ளாதபடி வாழ்வது இனிது. சோம்பல் இல்லாமல் நல்ல முயற்சி உடையவனின் ஆண்மை இனிது. வலிமை மிக்க அரசனை போரில் தடுத்து நிறுத்துதல் இனிதாகும். இனியவை 40. பாடல் எண் 34. எல்லியம் போது வழங்காமை முன்னினிதே, சொல்லுங்கால் சோர்வின்றி சொல்லுதல் மாண்பினிதே, புள்ளிக் கொளினும் பொருளல்லார் தம்கேண்மை கொல்லா விடுதல் இனிது. விளக்கம்: இரவில் செல்லாமல் இருப்பது இனிது. சொல்லும் இடத்து மறதியின்றி சொல்லுதல் இனிது. தானாக வலிய வந்து நட்பு கொள்ளும் கயவர்களின் நட்பினை கைவிடுதல் இனிதாகும். இனியவை 40. பாடல் எண் 35. ஒற்றினால் ஒற்றி பொருள் தெரியும் மாண்பினிதே, முற்றொன்றெறிந்து முறை செய்தன் முன்னினிதே, பற்றிலனாய் பல்லுயிர்க்கும் பாத்துற்று பாங்கறிதல் வெற்றிவேல் வேந்தற்கினிது. விளக்கம்: ஒற்றர்களின் மூலம் நாட்டு நடப்பை அரசன் அறிதல் இனிது. நீதி வழங்கும் முன் தெளிந்த உண்மையை அறிவது இனிது. உயிர்களிடம் வேற்றுமையின்றி நன்மை தீமைகளை கண்டு தன்மை அறிந்து கொள்ளுதல் இனிதாகும். இனியவை 40. பாடல் எண் 36. அவ்வித்து அழுக்காறு உரையாமை முன்னினிதே, செவ்வியராய் செற்று சினம் கடிந்து வாழ்வினிதே, கவ்வி தாம் கொண்டு தாம் கண்டது காமுற்று வவ்வார் விடுதல் இனிது. விளக்கம்: மனக்கேடான பொறாமை சொற்களை சொல்லாமை இனிது. மனக்கேடு இல்லாமல் சினத்தை விடுத்து வாழ்வது இனிது. தனக்கு வேண்டிய பொருளை அபகரிக்காமல் அதனை மறந்து விடுதல் இனிதாகும். இனியவை 40. பாடல் எண் 37. இளமையை மூப்பென்று உணர்தல் இனிதே, கிளைஞர் மாட்டு அச்சின்மை கேட்டல் இனிதே, தடமென் பனைத்தோல் தளிரியலாரை விடமென்று உணர்தல் இனிது. விளக்கம்: ஒவ்வொரு மனிதனும் தமக்கு ஒரு நாள் முதுமை வரும் என்பதை உணர்ந்து செயல்படுவது இனிது. உறவினரிடம் இருந்து துன்பம் தராத இனிய செய்திகளை கேட்பது இனிது. காண்பதற்கு மென்மையான குணம் படைத்தவர்கள் போல் தெரிந்தாலும் நயவஞ்சகருடன் செயல்படுபவர்களை நஞ்சென ஒதுக்கி வைப்பது இனிதாகும். இனியவை 40. பாடல் எண் 38. சிற்றால் உடையான் படைக்கலம் மாண்பினிதே, நட்டாருடையான் பகையாண்மை முன்னினிதே, எத்துணையும் ஆற்ற இனிதென்ப பால்படும் கற்றா உடையான் விருந்து. விளக்கம்: ஆயுதங்களை கொண்ட இளம் வீரர்கள் படை இனிது. சுற்றத்தை உடையவனின் பகையை அழிக்கும் தன்மை இனிது. கன்றோடு பொருந்திய பசு உடையவனது விருந்து எல்லா வகையிலும் இனிதாகும். இனியவை 40. பாடல் எண் 39. பிச்சை புக்குண்பான் பிளிராமை முன்னினிதே, துச்சியிலிருந்து துயர்கூறா மாண்பினிதே, உற்ற பேராசை கருதி அறனொரும் ஒர்க்கமிலாமை இனிது. விளக்கம்: பிச்சை எடுத்து உண்பவன் கோபம் கொள்ளாதிருத்தல் இனிது. துன்பத்தில் இருந்தாலும் துன்பம் கூறாது இருப்பவனின் பெருமை இனிது. மிக்க பேராசையை கொண்டு அறவழியிலிருந்து நீங்காதிருக்கும் உறுதி இனிது. இனியவை 40. பாடல் எண் 40. பத்து கொடுத்தும் பதியிருந்து வாழ்வினிதே, வித்து குற்றுண்ணா விழுப்பம் மிக இனிதே, பற்பலனாலும் பழுதின்றி பாங்குடைய கற்றலில் காழ் இனியதியில். விளக்கம்: பொருள் கொடுத்தாயினும் உள்ளூரில் வாழுதல் இனிது.
விதைக்கென வைத்த தானியத்தை உண்ணாதிருத்தல் இனிது. பல நன்மையை சொல்லும் நூல்களை கற்பது இனிதாகும்.